Hello friends, welcome to J Computech. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு PC build. இது ஒரு மாசிவான PC build. இதுல வந்து யூஸ் பண்ணிருக்க காம்போனன்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா Intel i7ல 147K processor and வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு மதர்போர்டு வந்து பாத்தீங்கன்னா Asusல Z790 மதர்போர்டு லைக் Wi-Fi மதர்போர்டு வித் DDR5 சப்போர்ட்டோட மதர்போர்டு. இதுல RAM யூஸ் பண்ணிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம 32GB ல 6000 MHz சிங்கிள் RAM யூஸ் பண்ணிருக்கோம். கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் கன்ஸ்ட்ரெயின்னால ஃபியூச்சர்ல இன்னொரு ஒரு ஆட் ஆன் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஒரு பிளான் வச்சிருக்காரு. அதனால வந்து 32GB மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃபிக் கார்டு வந்து RTXல 4070 Ti கிராஃபிக் கார்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னோ 3D பிராண்டில் ட்ரிபிள் ஃபேன் வேரியண்ட்டில் வரும். அண்ட் பவர் சப்ளை வந்து DQல 850 கோல்டு சீரிஸ் ஃபுல்லி மாடியுலர் பவர் சப்ளை யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் வந்து கூலர் வந்து பார்த்தீங்கன்னா 360mm AIO கூலர் மாஸ்டரோட RGB லிக்விட் கூலர் யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லை. அண்ட் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிஸ்போர்ட்ஸோட கிறிஸ்டல் X4 கேஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் தி இப்போ தான் லான்ச் ஆயிருக்கு. ஒரு நல்ல லுக் வைஸ் நல்ல கேஸ் இது. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணியிருக்க SSD வந்து பார்த்தீங்கன்னா 1TB MSIல Gen 4 NVMe யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் வந்து மானிட்டரில் வந்து 27ல 180Hz கேமிங் மானிட்டர் MSI பிராண்டில் யூஸ் பண்ணியிருக்கோம். இது ஓவரால் பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு அரௌண்ட் 1,87,000 அந்த மாதிரி வந்துருக்கு ரஃப்லி. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எதுக்காக வாங்குறீங்கன்னா அவர் கஸ்டமர் வாங்குறோன்னா ப்ரொடக்டிவிட்டி அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேம் டெவலப்மெண்ட்காக வாங்குறாரு. இந்த ஓவரால் பிசிபிள் நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வரீங்கன்னா நம்ம ஒரு மெக்கானிக்கல் கீபோர்டு வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக பண்ணி கொடுத்துருவோம் இந்த பட்ஜெட்டில் பண்ணுறீங்கன்னா.